ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல் நவீஸ் ஒன் ரிவ்யூ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே யூஎஸில் ஒரு லாங் ட்ரைவ் போயிருந்தோம். ஸோ அது எதை நோக்கி போயிருந்தோம் அப்படின்னு நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது நயாகரா ஃபால்ஸ் சிட்டி அப்படிங்கிற ஒரு பெரிய சிட்டியை நோக்கி போயிருந்தோம். ஸோ அங்கே எதை ஃபேமஸ் அப்படின்னு நாங்கள் நினச்சிங்கன்னா, வேர்ல்டு லெவலில் ரொம்ப ஃபேமஸான நயாகரா ரிவர் நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஸோ அப்பர் ரேபிட்ஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னெலாம் போய் பார்த்துட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நயாகராலேயே 2 பெஸ்ட் அட்ராக்டிவ் பிளேசஸ் இருக்குங்க. ஒன்று கேவ் ஆஃப் த விண்ட், இன்னொன்று மெய்ட் ஆஃப் த மிஸ்ட். நம்ம இன்றைக்கி கேவ் ஆஃப் த விண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்க போகிறோங்க. ஸோ வேர்ல்டு லெவலில் ரொம்ப ஃபேமஸாக பேசப்படுற நயாகரா ரிவரில் 2 முக்கியமான இடங்கள் இருக்குது. ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கேவ் ஆஃப் த விண்டும் மெய்ட் ஆஃப் த மிஸ்ட். அங்கே கேவ் ஆஃப் த விண்ட் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குங்க. ஸோ மக்கள் அங்கே வந்தாங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த பார்க்காம போக மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான இடம் தாங்க. ஸோ அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ நயாகரா ஃபால்ஸ் ஸ்டேட் பார்க்கில் தான் இருக்கோம். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோட் ஐலாண்ட் அப்படிங்கிற ஒரு ஐலாண்டில் இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம 2 அட்ராக்டிவான பிளேசஸ் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது கேவ் ஆஃப் த விண்ட். ஸோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த ட்ராம் ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அது ஃப்ரீக்வெண்ட்டான சர்வீஸ் இருக்குது. ஸோ இந்த வழியாக நம்ம போனீங்கன்னா கேவ் ஆஃப் த விண்டு, டாப் ஆஃப் த ஃபால்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு வழியாக நாங்கள் அந்த ரூட்டை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஸ்டேட் பார்க்குமே அவ்வளோ சீனிக்காக இருந்ததுங்க. ரொம்பவே அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே போகிறதே ஒரு சின்ன கார்டனுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த வழியாக நம்ம ஒரு சின்ன ரூட், ஏதாவது வாக்கிங் போகிற வழி இது. ஸோ இந்த வழியாக நீங்கள் போனீங்கன்னா நம்ம கேவ் ஆஃப் த விண்ட் இருக்கிற இடத்துக்கு நம்ம ரீச் ஆக முடியும். ஸோ அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு வழியாக நாங்கள் அந்த கேவ் ஆஃப் த விண்டோடைய என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். நாம் எப்போவுமே அந்த 2 அட்ராக்டிவ் பிளேசஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதுனால வேர்ல்டு லெவலில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இடத்த விசிட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் அந்த கேவ் ஆஃப் த விண்டை பார்ப்பாங்க. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா டிக்கெட் கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் நல்ல வேளை செப்டம்பரில் போனதுனால அவ்வளோ கூட்டமே இல்லைன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். ஏன்னா செப்டம்பரில் ஸ்கூல்ஸ் எல்லாம் திறந்துறனால கொஞ்சம் கூட்டம்லாம் கம்மியாக தான் இருந்தது. எங்களுக்கு ஈஸியாக ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரி தான் வெயிட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் டிக்கெட் வாங்குறதுக்கு உள்ளே போயிட்டோம். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். வெளியே போனீங்கன்னா தான் உங்களுக்கு கேவ் ஆஃப் த விண்டுக்கு நம்ம ரீச் ஆக முடியுங்க. ஸோ அது மெயின் என்ட்ரன்ஸு. நம்ம இந்த வழியாக நம்ம போயிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம டிக்கெட் வாங்கணும். ஸோ அதுக்காக தான் நம்ம உள்ளே போகிறோம். உள்ளுக்குள்ளே போகும்போதே நாங்கள் நோட் பண்ணோம், இது புதுசாக கட்டியிருக்காங்க. ஸோ மியூசியம் மட்டும் கட்டியிருக்காங்கங்க. ஸோ அதாவது நயாகரா ஃபால்ஸ் பற்றி நிறைய பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே அதோட என்டையர் வரலாறே இந்த மாதிரி ஃபோட்டோவாக போட்டு எல்லாருக்குமே இன்ஃபர்மேட்டிவாக இருக்குங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிற மாதிரி நல்ல இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் என்ன நடந்துச்சு, என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்தாங்க, அது எப்படி கடைசியாக நயாகரா ஃபால்ஸாக மாறிச்சு, இந்த ஃபால்ஸ்லேருந்து நிறைய பவர் பிளான்ட் எல்லாம் கட்டியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி ரிமூவ் பண்ணி அது சீனிக்கான ஒரு நயாகரா ஃபால்ஸாக மாறிச்சு அப்படிங்கிற ஒரு என்டையர் ஹிஸ்ட்ரியுமே இந்த மியூசியம்குள்ளே அதாவது பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு பவர் பிளான்ட்டுமே பார்த்திங்கன்னா அது எப்படி ஒர்க் ஆச்சு, இந்த வாட்டர் எப்படி சோர்ஸ் கிடச்சிது, அது யூஸ் பண்ணி எப்படி இவங்க பவர்லாம் ஜென்ரேட் பண்ணாங்க. ஸோ அந்த காலத்தில் நிறைய பவர் பிளான்ட்ஸ் நயாகரா ஃபால்ஸ் வாட்டருக்கு, அதாவது நயாகரா ஃபால்ஸ் பார்க்குறீங்களா, அந்த நயாகரா ரிவர் மேலே கட்டியிருந்தாங்களாம். ஸோ அத்தனை பிளான்ட்ஸுமே, அத்தனை ஹைட்ரோ எலக்ட்ரிக் பிளான்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நயாகராவாக மாற்றிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு அந்த பழைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய பவர் பிளான்ட் ப்ராஜெக்ட் நயாகரா வாட்டர் ஃபால்ஸ் மேலே கட்டியிருந்தாங்க. ஸோ அது ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா அதோடைய அழகே இல்லாமல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்டையர் பவர் பிளான்ட்டுமே மாற்றிட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணாங்க, அந்த காலத்தில் எப்படி எலக்ட்ரிசிட்டி. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அந்த நயாகரா வாட்டர் ஃபால்ஸ் மேலே இந்த மாதிரி நிறைய பவர் பிளான்ட்ஸ் எல்லாம் கட்டியிருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இல்லாமல் அந்த நயாகரா ரிவரோடைய அழகு எல்லாமே கெடுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ உங்களுக்கே தெரியுது. ஸோ இதெல்லாமே 1870s பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அதை பற்றின ஒரு சின்ன டெமோ வீடியோ வந்து எங்களுக்கு வந்து காட்டியிருந்தாங்கங்க. ஸோ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தியேட்டர் மாதிரி ஒன்று செட்டப்லாம் வச்சு உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா படம் அந்த நயக்ராவுடைய வரலாறை வந்து எங்களுக்கு வந்து ஒரு சின்ன படமாக வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1/2 hour படம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 1/2 hour கூட இல்லை. ஸோ மோஸ்ட்லி ஒரு 10 to 15 minutes இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து எப்படி உருவான கதைகள், அதே மாதிரி அதோடைய வரலாறு, அதில் வந்து எத்தனை பவர் பிளான்ட்லாம் அந்த மாதிரி அந்த ரிவர் மேலே கெட்டி இந்த ரிவருடைய அழகே வந்து கெடுத்துருந்தாங்க முதல்ல. ஸோ இதெல்லாம் வந்து 1870s வந்து கட்டப்பட்ட பவர் பிளான்ட் ப்ராஜெக்ட்ஸ் தான். ஸோ அந்த காலத்தில் வந்து இப்படிலாம் வந்து இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து தான் பல கண்டுபிடிப்புகள் வந்ததுக்கப்புறமா இந்த என்டையர் எலக்ட்ரிக் பவர் பிளான்ட் எல்லாம் மாற்றிட்டு வேறு விதமான ஒரு ஆல்டர்னேட்டிங் கரண்ட் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த என்டையர் பவர் பிளான்ட்டுமே வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான நயக்ராவாக உருவெடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டுக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டு தான். ஸோ நிறைய சயின்டிஸ்ட் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ கடைசியாக பார்த்திங்கன்னா நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் வந்து இண்டக்ஷன் மோட்டர் வந்து கண்டுபிடிச்சாருங்க. ஸோ அது மூலமாக பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிங் கரண்ட் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த என்டையர் பவர் பிளான்ட்டுமே வந்து அந்த நயக்ரா ரிவர் மேலே கட்டியிருந்தாங்கல்ல, அந்த என்டையர் பவர் பிளான்ட்டுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ இது வந்து வேறு ஒரு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான நயக்ராவாக நம்ம பார்க்க முடியுதுங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே சொல்லப்பட்டது. நாம் நினச்சிட்ருக்கோம் இது ஏதோ ஒரு ரிவர் ஓடிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா அது முன்னாடி ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த ரிவர் மேலே வந்து ஒரு பெரிய பவர் பிளான்ட்டெல்லாம் வந்து கட்டியிருந்தாங்களாம். ஸோ அதெல்லாம் வந்து மெமரபுளாக இருக்கணுன்றதுக்காகவே பார்த்திங்கன்னா நல்லா அழகழகான ஃபோட்டோஸு பிக்சர்ஸ்லாம் கேப்சர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அது இன்ன வரைக்கும் இப்போ வர ஜென்ரேஷனுக்கு காமிக்கிற போது தான் நமக்கு தெரியுது அதோடைய வரலாறு இப்படி இருந்திருக்கு அப்படின்றது. ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா கரண்ட் சப்ளை பண்ணி இந்த என்டையர் வேர்ல்டுக்குமே சப்ளை பண்ணுறாங்கன்றதான் இப்போ காமிச்சிட்ருக்காங்க. ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி நிக்கோலா டெஸ்லாங்கிறவரால் மட்டும்தான் இந்த கரண்ட் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது ஏசி ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது இண்டக்ஷன் மோட்டார் வந்து அவர் வந்து கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறாருங்க. அதுலேருந்து தான் நமக்கு வந்து இந்த மாதிரி இந்த வாட்டர் அதாவது இந்த ரிவர்லேருந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி எடுத்தோம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த நீங்கள் பார்க்குறீங்களா இந்த ரிவர் வாட்டர் ஃபால்ஸ் மேலெலாம் வந்து நிறைய பவர் பிளான்ட்லாம் கட்டியிருந்தாங்க. நிறைய இண்டஸ்ட்ரீஸு பவர் பிளான்ட்ஸ்லாம் கட்டியிருந்தாங்க. எதுக்குன்னா அங்கேருந்து கரண்ட் எடுக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் மூலமாக இந்த என்டையர் பவர் பிளான்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழகான ஒரு நயக்ரா ரிவரை வந்து நயக்ரா ரிவராக மாறிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு என்டையர் ஹிஸ்ட்ரி தான் நம்ம வந்து இந்த மியூசியம் மாதிரி ஒரு வடிவத்தில் வச்சுருக்காங்க. ஸோ இது என்டையர் பப்ளிக் எல்லாமே வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ கேவ் ஆஃப் த விண்டுக்கு நம்ம போயிட்டுருக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபன்னான இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ கெட் ரெடி டு ஃபீல் வாட் 60,000 gallons ஆஃப் வாட்டர் பெர் செகண்ட். அதாவது ஒரு செகண்டுக்கு பார்த்திங்கன்னா 60,000 gallons ஆஃப் வாட்டர், அதாவது பல லட்சங்கள் லிட்டர் தண்ணி வந்து மேலேருந்து கீழே கொட்டுறதை வந்து நம்ம நேரடியாக பார்க்கும்போது ரொம்பவே ஃபன்னாக இருக்கும், ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வழியாக நம்ம நோக்கி தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து அந்த இடத்த நோக்கி போயிட்டுருக்கோங்க. ஸோ இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு கவர் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து ரெயின் கோட் போடுறோம்ல, அதை மாதிரி ஒரு கோட் கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம எத்தனை இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கோட் ஐலாண்ட்லேருந்து நம்ம இருக்கோம். ஸோ கோட் ஐலாண்ட்லேருந்து நம்ம ப்ராஸ்பெக்ட் பாயிண்ட் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இதில் ஒவ்வொரு ஃபால்ஸ்லேயுமே ஒவ்வொரு பாயிண்ட் இருக்குது. இது வந்து அமெரிக்கன் ஃபால்ஸு, இது வந்து லூனா ஐலாண்டு, இது வந்து பிரைடல் வீர் ஃபால்ஸு, இது வந்து டெராபின் பாயிண்ட்டு, ஹார்ஷூ ஃபால்ஸு கனடா. அந்த சைடில் இருக்கிறது கனடா கண்ட்ரி. ஸோ இது வந்து என்டையரான ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் பாயிண்ட் தாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துக்குமே ஒவ்வொரு பாயிண்ட், அதாவது ஒவ்வொரு பேர் இருக்குது. ஸோ இது அந்த சைடில் பார்க்குறது எல்லாமே கனடா தாங்க. ஸோ நாம் வந்து யூஎஸ்ஏ சைடில் இருக்கோம். அந்த சைடில் வந்து பார்க்குறது கனடா. இது நடுவில் போடுறது வந்து நயக்ரா ரிவரு.
ஸோ இப்போ அந்த ஷிப்புமே வந்து கனடாவுடைய ஷிப் தாங்க. ஸோ ரெட் கலரில் போகிறவங்கள வந்து கனடா, ப்ளூ கலரில் இருக்கிறவங்களுக்கு யுஎஸ்ஏ. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு வழியாக கோட்டெல்லாம் மாட்டியாச்சு. ஏன்னா வந்து நம்ம மொபைல் ஃபோனு, வேலெட் எல்லாம் கொண்டு வருவோம். அதெல்லாம் வந்து ஈரம் பட்டுச்சுன்னா வந்து ஸ்பாயில் ஆகக்கூடாதுன்றதுக்காக பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ரெயின் கோட் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து தண்ணி பார்த்திங்கன்னா, ஒரு சொட்டு தண்ணி கூட நமக்கு வந்து ட்ரெஸ்ஸுக்குள்ளே போகாது. அந்தளவுக்கு வந்து ப்ராப்பராக கவர் பண்ணிவிட்டு நம்ம அந்த கேவ் ஆஃப் த விண்டுக்கு போகலாங்க. ஏன்னா கேவ் ஆஃப் த விண்ட் நீங்கள் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு ஃபன்னாக இருக்கும். ரொம்பவே ஜாலியான ஒரு இதுதாங்க. ஸோ குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே டெஃபினட்டாக இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பார்ப்பாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம வந்து நிற்கலாம். அதெல்லாம் டைம் அதெல்லாம் கிடையாது. நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்கலாம். ஸோ மோஸ்ட்லி நம்ம வந்து சொல்லப்போனால் ஒரு 1 ஹவருக்குள்ளே நம்ம பார்த்து முடிச்சுட்டு வந்துடுவோம். ஸோ அந்தளவுக்கு அவ்வளோ நேரம் தான் நிற்க முடியும். ரொம்ப நேரம்லாம் தண்ணிலாம் நிற்க முடியாது இல்லையா? ஸோ இது வந்து பார்க்குறீங்களா, மேலேருந்து பார்க்குறது தான் அந்த பல லட்சம் லிட்டர் வந்து தண்ணி வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக கீழே விழும். ஸோ கேவ் ஆஃப் த விண்ட் ட்ரிப் ஸ்டார்ட்ஸ் ஹியர்னு போட்டிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து அந்த ட்ரிப் நம்ம அந்த ஃபன் பிளேஸ்க்கு நம்ம போகிறோம். நயக்ரா ரிவரையும் நயக்ரா ஃபால்ஸையும் நம்ம எப்படியோ பார்த்துருவோங்க. ஆனால் அது வந்து பக்கத்தில் போய் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த மாதிரி கேவ் ஆஃப் த விண்ட்ன்ற இடத்துக்கு தாங்க நீங்கள் வந்தே ஆகணும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டேர் கேஸ்லாம் போட்டு ரொம்பவே சேஃபாக வச்சுருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு மேலேருந்து கீழே விழுற தண்ணியோட ஃபோர்ஸுக்கு நம்மளால் வந்து டைரெக்டாக வந்து அந்த தண்ணியில் நம்மளால் நிற்கவே முடியாது. ஏன்னா வந்து அது பக்கத்துலேயே அது ஒட்டினாப்புலேயே வந்து சின்னதாக ஒரு ஸ்டேர் கேஸ் போட்டு கட்டியிருக்காங்க. அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்ல சாரல் அடிக்குங்க. ஸோ அந்த சாரல் பார்த்திங்கன்னா ஒரு காற்று, அதாவது பயங்கர விண்டியான ஒரு ஃபோர்ஸான ஒரு காற்றும் இருக்கும். ஸோ அதுவே பக்கத்தில் போய் நின்னாலே போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஃபுல்லாக குளித்த மாதிரி தான் ஒரு அர்த்தமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குங்க. மழை பெஞ்சு பக்கத்தில் ஒரு காற்றடித்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி கட்டினாங்கன்றது பார்க்கும்போதே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க. ஸோ அந்தளவுக்கு நல்லா சேஃபாக கட்டியிருக்காங்க. அந்தளவுக்கு ஃபோர்ஸான தண்ணி பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு ஹேண்ட் கிரில்ஸ்லாம் போட்டு ரொம்பவே அழகாக கட்டியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும், அதாவது நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த ஒவ்வொரு பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டான வியூவெல்லாம் பார்க்கலாங்க. ஸோ இந்த நயகரா ரிவருடைய டிஃப்ரெண்ட் வியூவெல்லாம் ரொம்பவே அழகாக பார்க்கலாம். ஸோ அந்த சைட்லாம் தெரிகிறது வந்து கனடா கண்ட்ரி. ஸோ அது வந்து டொரண்டோ சிட்டி தாங்க. பக்கத்தில் ரீச் ஆனதுக்கப்புறம் தண்ணியோட சத்தமும் அந்த ஃபோர்ஸும் பார்க்கும்போது அவ்வளோ கிளியராக இருக்குங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த சைட்லலாம் நிற்கும் போது. என் தண்ணியோட சாரல் தாங்க அது எல்லாமே. ஸோ அந்த சைட்லாம் பார்க்கும்போது புகை மூட்டை மாதிரி இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக கீழே விழுறதுனால அந்த சாரல் மலைகள் தான் இப்படி வந்து புகை மூட்டை மாதிரி இருக்குங்க. பார்க்கவே உங்களுக்கு தெரியுது.
போட்டிருக்காங்க. அதாவது ஹரிக்கேன் வந்தால் எப்படி வந்து அந்த மழையோட காற்றோட ஃபோர்ஸும் அதே மாதிரி வந்து மழையோட ஃபோர்ஸும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃபீல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலே அந்த டெக்கில் நிற்கும் போது வந்து நீங்கள் தாராளமாக குளிச்சுட்டே வரலாம். ஸோ நம்ம தென்காசியில் போனால் அந்த குத்தாலத்தில் வந்து எப்படி தண்ணியில் அந்த அந்த குற்றால அருவியில் வந்து குளிப்போமோ அதை விட ரொம்ப ஃபோர்ஸாக தண்ணி மேலேருந்து விழுங்க. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுது. ஸோ இது வந்து ஒரு பாயிண்டில் வந்து நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து நின்று அந்த தண்ணியில் குளிச்சுட்டே வரலாங்க. ஸோ பயங்கர ஃபோர்ஸாக இருக்கும் அந்த தண்ணியோட சாரலும் அந்த ஃபோர்ஸும். இப்போ வந்து ஹரிக்கேன் டெக்கில் தான் நின்றுட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா அந்த அருவி பக்கத்தில் போய் நம்ம போய் பார்க்கலாம். ஸோ டேரெக்டாக நம்மளால் வந்து நிற்கக்கூடாதுன்றதுக்காக ஸோ அந்த பக்கத்தில் வந்து இந்த டெக் கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு போய் பக்கத்தில் நம்ம போனீங்கன்னா இங்கே அந்த சாரல் மலை மாதிரி அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குங்க. அந்த அந்த அருவியோடைய ஃபோர்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சைடில் நீங்கள் தாராளமாக ஒரு சிலர்லாம் வந்து குளிச்சுட்டே வந்துடுவாங்க. ஸோ பயங்கர ஃபோர்ஸாக இருக்குங்க அது. ரொம்பவே த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்ததுங்க. ரொம்பவே ஒரு ஃபன்னான ஒரு பிளேஸ் கூட சொல்லலாம். ஸோ இடத்த விட்டு வர மனசே இல்லை, அந்தளவுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்ததுங்க. ஸோ அந்த மேலேருந்து விழுற தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து ஒரு பாறை மேலே பட்டு அந்த வந்து தெரித்து அந்த சாரெல்லாம் படும்போது ரொம்ப எனர்ஜியாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எங்களுக்கு எல்லாருக்குமே. ஸோ எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணாங்க. ஸோ அந்தளவுக்கு நாங்கள் வந்து கேவ் ஆஃப் த விண்டை ரொம்ப ஃபன்னாக என்ஜாய் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் மெய்ட் ஆஃப் த மிஸ்ட்டுக்கு போயிட்டோங்க. ஸோ மெய்ட் ஆஃப் த மிஸ்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நாங்கள் என்ன பார்த்தோம், அது இதுவுமே இதை விட ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான ஒரு இடமா இருந்தது. ஸோ அந்த இடம் எப்படி இருந்ததுன்றதை உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இதுதான் அந்த ரெயின்போ பிரிட்ஜுங்க. ஸோ ரெயின்போ ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இந்த பிரிட்ஜ் வழியாக தான் நம்ம கனடாவுக்கு வந்து ஒரு சிலர் வந்து நடந்தே போவாங்க. அதே மாதிரி கனடாக்காரங்க வந்து யூஎஸ்ஏக்கு வந்து நடந்து வருவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்கு தனியான பாஸ்போர்ட்ஸ் வீசாலாம் ரொம்பவே அவசியமான ஒன்றுது. ஸோ அதெல்லாம் வந்து ப்ராப்பர் செக் பண்ணிவிட்டு தான் ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு நம்ம போக முடியும். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்ததில்ல. நீங்கள் எல்லாருமே டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த என்டையர் நயக்ராவுமே இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணமே நிக்கோலா டெஸ்லா தாங்க. அவரால் தான் அந்த பவர் பிளான்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி இந்த அழகான நயக்ரா வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதே மாதிரி அதை இண்டக்ஷன் மோட்டார் யூஸ் பண்ணி ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் கண்டுபிடிச்சவரும் இவர் தாங்க. ஞாபகார்த்தமாக இந்த பெரிய நயக்ரா ரிவர் பக்கத்தில் அவருடைய சிலை வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இனி வர ஜென்ரேஷன் பற்றிவங்களாம் இவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக.
அதாவது வேர்ல்ட் லெவலில் ரொம்பவே ஃபேமஸான இடம் வந்து நயாகரா. அங்கே நயாகராவில் பார்த்திங்கன்னா 2 பெஸ்ட் அட்ராக்டிவ் பிளேசஸ் கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் இப்போ பார்ப்பாங்க. ஸோ அந்த இடத்த நம்ம அந்த வேர்ல்ட் லெவலில் பேசப்படுற 2 இடத்துல வந்து நம்ம ஒரு இடத்த நம்ம போய் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த வர்ற இடத்த வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேங்க. ஸோ நீங்கள் டெஃபினட்டாக அதை பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லாருக்குமே நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ.